ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நித்து மித்து கிச்சன். இன்றைக்கி நம்ம தக்காளி குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது தோசை இட்லிக்கு பர்ஃபெக்டான ஒரு சைட் டிஷ். இதுக்கு ஃபஸ்ட்டு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கலாம், 4 பல்லு பூண்டு, 1/2 இன்ச் பட்டை, 2 கிராம்பு, 1 டீஸ்பூன் சோம்பு, 2 வரமிளகாய், கூடவே 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை. இது எல்லாத்தையுமே ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்படி நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறமா இது கூட 2 தக்காளி போட்டுக்கலாம். 2 தக்காளி போட்டுட்டு இதை நைஸாக அரைச்சிடக்கூடாது, டேஸ்ட் அப்புறம் நல்லா இருக்காது. ஜஸ்ட் ஒரு 2 பல்ஸ் மட்டும் விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்படி தக்காளி அரைப்படாமல் 1-2மா இருக்கணும். ஜஸ்ட் ஒரு 2 பல்ஸ் விட்டால் போதும். இப்போது குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒரு வடைச்சட்டி வச்சு அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. 1 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததும் 1 கொத்து கறிவேப்பிலை போட்டுக்கலாம். கூடவே 4 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கூடவே ஒரு 10 சின்ன வெங்காயத்தை இப்படி பொடி பொடியாக நறுக்கி அதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதையெல்லாம் நல்லா வதக்கி விடலாம். கூடவே ஒரு 2 பிஞ்ச் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம சின்ன வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. 1 டீஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதோடு சேர்த்திக்கலாம். இப்போது இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். நீங்கள் இப்போ கொதி வர ஸ்டார்ட் ஆனதும் உங்களோட தண்ணி நீங்கள் எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப திக்காக தான் பிடிக்கும்னா கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணிக்கோங்க. இல்லை இட்லிக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ வேணும்னா கொஞ்சம் தண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது கொதி வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஜஸ்ட் ஒரு 3 to 5 மினிட்ஸ் கொதிச்சா போதும், ஆஃப் பண்ணிடலாம். 3 மினிட்ஸ் நம்மளோட குருமா நல்லா கொதிச்சிருச்சு, போதும், ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட தக்காளி குருமா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நித்து மித்து கிச்சனுக்கு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.